வீசிங்னா என்ன, இது தனிப்பட்ட வியாதியா இல்ல என்னது அப்படின்னா நிறைய பேர் டவுட் இருக்கும். எனக்கு வீசிங் இருக்கா, எனக்கு ஆஸ்மா இருக்கா, எனக்கு ஈஸ்னோஃபிலியா இருக்கா, பிராங்கைட்டிஸா, நிறைய கேள்விகள் வரும். வீசிங் அப்படின்னா அது தனிப்பட்ட ஒரு வியாதி கிடையாது. அது வந்து ஒரு வியாதியின் வெளிப்பாடு. நிறைய டிசீசஸோட ஒரு மேனிஃபெஸ்டேஷன், அதாவது சிம்டம் தான் வீசிங். ஸோ வீசிங் எப்பெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நுரையல்ல மூச்சு குழாய் இருக்குல்ல, சுவாச குழாய், அதுல வந்து ஏதாவது அடைப்பு ஏற்படும் போது வீசிங் வரலாம். ஸோ என்னென்ன காசஸ் பாத்தீங்கன்னா, ஆஸ்மா, நம்ம சொல்லுவோம்ல ஆஸ்மா, ப்ராங்கியல் ஆஸ்மா, இன்னொன்னு பிராங்கைட்டிஸ், அதாவது சிஓபிடி. அதுல வந்து ரெண்டு இருக்கு. ஒன்னு வந்து கிரானிக் பிராங்கைட்டிஸ், இன்னொன்னு எம்பசிமா. மூணாவது வந்து பிராங்கிக்டேசிஸ், அதாவது சளி தேங்குற தன்மை அதிகமா இருக்கிறவங்களுக்கு. இன்னொன்னு ஃபாரின் பாடி, அதாவது குழந்தைங்க ஒரு காயினை முழுங்கிட்டா கூட அந்த இடத்துல நமக்கு வீசிங் கேட்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா டியூமர், அதாவது ஏதாவது எண்டோபிராங்கியல் பிளாக் ஆகிற மாதிரி ஒரு டியூமர் க்ரோ ஆயிருக்கு அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு வீசிங் கேட்கும். அதாவது கேன்சர் கட்டியோ இல்ல வேற ஏதாவது கட்டியோ அந்த இடத்துல வளருது அப்படின்னா அந்த இடத்துல பிளாக் வரும்போது வீசிங் வரும். ஸோ வீசிங்னா சிம்பிள் டேர்ம்ஸ்ல ஒரு ஊதுகுழல்ல நமக்கு ஒரு இடத்துல அடைப்பு ஏற்பட்டா அந்த ஒரு மியூசிக்கல் சவுண்ட், விஸ்லிங் சவுண்ட் தான் வீசிங். இது வந்து இட்ஸ் கால்ட் மியூசிக்கல் கண்டினியூஸ் சவுண்ட், ஆடட் சவுண்ட்ஸ் ஆஃப் லங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மேஜர் காசஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டா பிரிக்கலாம் வீசிங் உள்ள பேஷண்ட்ஸ். ஒன்னு வந்து பிராங்கியல் ஆஸ்மா பேஷண்ட்ஸ், இன்னொன்னு வந்து சிஓபிடி. சிஓபிடி அப்படின்னா நாள்பட்ட மூச்சு குழாய் அடைப்பு நோய். இதுல ரெண்டு உண்டு, கிரானிக் பிராங்கைட்டிஸ், எம்பசிமா.